जय राधा माधवा जय कुञ्ज बिहारी जय राधा माधवा जय कुञ्ज बिहारी जय गोपी जन वल्लभा गिरिवरधारी जय गोपी जन वल्लभा गिरिवरधारी यशोधनन्दन व्रज जनरञ्जना यशोधनन्दन व्रज जनरञ्जना यमुनतीरवनचारी यमुनतीरवनचारी हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे ஹரே கிருஷ்ணா. 18 நாட்கள் பகவத்கீதை கிளாஸ்ல இன்னைக்கு 9வது நாள் வந்திருக்கக்கூடிய அனைத்து பக்தர்களையும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் மேங்களூர் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய அத்தியாயம் 9வது அத்தியாயம் ராஜவித்யா ராஜகுஹ்ய யோகம் அப்படின்னு பார்க்கிறோம். இருக்கும் ஞானத்திலேயே கல்வியிலே மிக உயர்ந்த ஞானம் வித்யா இருக்கிற கல்வியிலே மிகவும் உயர்ந்த ஞானம். அது மட்டுமல்ல குஹ்யனா ரகசியம். சோ மிக உயர்ந்த ரகசியம். இதை பற்றி அறிந்து கொள்வதன் மூலமாக நாம் பகவானிடத்தில் எப்படி வந்து கனெக்ட் ஆக போறோம் அப்படின்றத நம்ம இந்த அத்தியாயத்துல பார்க்க போகிறோம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कथामह्यं तथादि स्वपदान्तिहम् वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरून् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं श्रीकृष्ण चैतन्य देवं श्रीराधाकृष्णपादान् सहगण ललिता श्रीविशाखान्वितां च हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्त नमस्तुते तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुत देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्यदेवाय को ब्रह्मणहिताय च जगद्धिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः. नमो महावदन्याय कृष्णप्रेमप्रदायते कृष्णाय कृष्णचैतन्य नाम्ने गौरेत्विषे नमः. गुरवे गौरचन्द्राय राधिकायै ततालये कृष्णाय कृष्णचैतन्य नाम्ने गौरेत्विषे नमः. गुरवे गौरचन्द्राय राधिकायै ततालये कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः. नमो विष्णुपादाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमती भक्तिवेदान्त स्वामिन्यते नामिने नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणी
निर्विशेष शून्यवादी पाशैदयशधारिणी। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. ஹரே கிருஷ்ணா. நேத்துக்கு அக்ஷர பிரம்ம யோகம் அப்படின்ற அத்தியாயத்தை பார்த்தோம். அதுல பாத்தீங்கன்னா அர்ஜுனன் 8 கேள்விகள் கேட்கின்றார். பிரம்மம்னா என்ன, அதை அனுபவிக்க கூடியவர் யாரு, புருஷா, அது மட்டுமல்லாமல் கர்மம், இந்த இந்த ஜட ரீதியான இந்த ஆஹ் இது உடலை வளர்க்கறதுக்காக நம்ம செய்யக்கூடிய செயல்கள், யார் இதை அனுபவிப்பவர், யக்ஞம் என்றால் என்ன, இந்த பரமாத்மா எங்க வீற்றிருக்கின்றார், அந்த மாதிரி 8 விதமான கேள்விகளை அர்ஜுனன் கேட்டார். இறக்கும் தருவாயில் கிருஷ்ணரை எப்படி நினைவில் கொள்வது, தூய பக்தி செய்வதன் மூலமாக பக்தன் மறந்து விட்டாலும் கூட பகவான் மறப்பதில்லை அப்படின்றத பாக்குறோம். யோக மிஸ்ரா பக்தியால் கிருஷ்ணரை நினைவில் கொள்ள முடியும். த்ரூ அவுட் த லைஃப் நம்ம என்ன பிராக்டிஸ் பண்றோமோ அதுதான் மரணிக்கும் தருவாயில் நமக்கு ஞாபகம் வரும். அதற்கு சான்றாக நம்ம அஜாமிலனோட கதை பார்த்தோம். அவர் பாத்தீங்கன்னா முதல் இதுல ரொம்ப தூய பிராமணனாக இருக்கின்றார். தவறான ஒரு விஷயத்த பாக்குறதுனால அவர் அதிலேயே லயித்து போய் அந்த அம்மா கூட போயிடுறார். அதுக்கப்புறம் அவர் 10 பிள்ளைகள் பிறக்கின்றது. கடைசியாக பிறக்கக்கூடிய பிள்ளைக்கு நாராயணன் என்ற பெயர் வைக்கின்றார். சோ அவருடைய அந்த அந்திம காலத்தில் கடைசி மரண தருவாயில பாத்தீங்கன்னா அவர் செய்த பாவங்களின் விளைவாக யமதூதர்கள் வராங்க. அவரை பார்த்து பயந்து அவர் நாராயணா நாராயணான்னு கூப்பிடுறார். அவர் கூப்பிட்டது என்னவோ அவருடைய பிள்ளையே தான். ஆனா பகவான் கருணாமூர்த்தி, தீன தயாளு இல்லையா? சோ நாராயணன் கூப்பிட்ட உடனே விஷ்ணு தூதர்கள் போய் அவங்களுக்கு ஆஹ் யமதூதர்கள் விடுவித்து அவர் வைகுண்ட லோகம் கொண்டு செல்றார். திருப்பி மீண்டு தூய பக்தி செய்து அவர் பகவானை அடைகின்றார் அப்படின்றத நம்ம பார்க்கணும். சோ தூய பக்தியால் கிருஷ்ணரை நினைவுபடுத்த முடியும். அதன் முதல் இதுல அவர் உத்தமமான பிராமணனாக நிறைய செயல்களை செய்ததன் புண்ணிய பலனாக அவர் குழந்தைக்கு நாராயணன் பேர் வைக்கின்றார் பார்க்கணும். அது மட்டுமல்ல, பகவான் ஜட உலகம், ஆன்மீக உலகம், 2 உலகங்கள் இருக்கின்றது அப்படின்றத பத்தி சொல்றார். இந்த ஆன்மீக உலகத்துக்கு போனவங்க மீண்டும் இந்த ஜட உலகத்திற்கு வருவதே இல்லை அப்படின்னு. சோ கிருஷ்ணரை பெறுவதுதான் ஒரு தூய பக்தனுடைய நிலை அப்படின்றத நம்ம பார்த்தோம். ஓகே, சோ இந்த 9வது அத்தியாயத்தோட இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ராஜவித்யா ராஜகுஹ்யா, மிகவும் உயர்ந்த மற்றும் மிகவும் ரகசியமான அறிவை பகவான் சொல்ல போறார். பகவத் ஐஸ்வர்ய ஞானம், பகவான் எங்கெல்லாம் இருக்கின்றார், அவருடைய குணங்கள், ஐஸ்வர்யங்கள், அந்த குணங்களை பற்றின ஞானத்தை கொடுக்க போகின்றார். பகவானை எப்படி அணுகுவது, கிருஷ்ணரை அணுகும் வழிகள், பிரத்யேக பக்தியின் இனிமை, தூய்மையான ஒரு அந்த நிஷ்காம கர்ம யோகம், பக்தியை மட்டுமே, அந்த பக்தியோட இனிமை எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம சொல்ல போறாங்க. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மனே நமः. அத நவமோऽध्यायः ராஜவித்ய ராஜகுஹ்ய யோகம். फर्स्ट श्लोकम वासिंग माताजी प्रभुजी. हरे कृष्ण माताजी. हरे कृष्ण प्रभु. श्री भगवान उवाच इदं तुते उच्यतमं प्रवक्ष्यामि यनसूयवे ज्ञानं विज्ञानसहितं यज्ञात्वा मोक्षये अशुभात्. हरे कृष्ण माताजी. हरे कृष्ण प्रभु. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், எனதன்பு அர்ஜுனா, நீ என்றுமே என்னிடம் பொறாமை கொள்ளாதவன் என்பதால் எதனை அறிவதால் ஜட உலகின் துன்பங்களிலிருந்து விடுதலை அடைவாயோ அந்த மிக ரகசியமான ஞானத்தையும் விஞ்ஞானத்தையும் உனக்கு நான் அளிக்கின்றேன். அவர் என்ன சொல்றார் கிருஷ்ணர், என்கிட்ட பொறாமை இல்லாத உண்மையான பக்தன்றதுனால உனக்கு அந்த ஞானத்தை நான் கொடுக்குறேன்னு சொல்றேன் இல்லையா? சோ எதற்காக நம்ம இங்க கஷ்டப்படுறோம்? அவரு 7வது அத்தியாயத்துல சொல்லிட்டார், துக்காலயம் அசாஸ்வதம். இந்த பூலோகம் துன்பங்கள் நிறைந்ததும் நிரந்தரமற்றதும். நம்மளும் பகவான் கூட தான் இருந்தோம். ஆனா அவர் மேல இருந்த அந்த பொறாமை, நானும் இவர் போல அனுபவிக்கணும்னு நினைச்சதுனால இங்க நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். ஆனா தூய பக்தனிடத்தில் அந்த இது இருக்காதனால அவர் என்ன பண்றார், மீண்டும் பக்தனை கோலோக விருந்தாவனம் அழைத்து சொல்லியிருக்கார். சோ அதை இங்க சொல்றார், என்னிடம் பொறாமை கொள்ளாதவன் என்பதால் எதை அறிவதால் இந்த ஜட உலகத்துல இருக்கக்கூடிய துன்பங்கள்ல இருந்து நீ விடுதலை பெறுவாயோ அந்த மிக மிக ரகசியமான இந்த விஞ்ஞானத்தை உனக்கு அளிக்கின்றேன் அப்படின்னு சொல்றார். 2வது ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா.
राजविद्या राजगुह्यं पवित्रम् इदम् उत्तमं प्रत्यक्षवाकं धर्मयं सुसुखं कर्तुम् अव्ययम्. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இந்த அறிவு கல்வியின் அரசனும் எல்லா ரகசியங்களிலும் மிக ரகசியமானதும் மிக தூய்மையானதும் ஆகும். ரொம்ப திவ்யமானது, உன்னதமானது, கல்விக்கெல்லாம் உயர்ந்த அரசன். எல்லா ரகசியத்தை விட மிக மிக ரகசியமானது. தன்னுணர்வின் அனுபவத்தை நேரடியாக அளிப்பதால் இதுவே தர்மத்தின் பக்குவ நிலை. தன்னுணர்வுனா என்ன? நான் யாரு? ஆத்மா. அப்போ அந்த ஆத்மாவுடைய சுபாவம் என்ன, பிரகிருதி என்ன, இயற்கை என்ன? சோ அந்த தன்னுணர்வின் அனுபவத்தை நேரடியாக கொடுக்கறதுனால இதுக்கு ராஜவித்யா ராஜகுஹ்யா அப்படின்னு சொல்றாரு. இது அழிவற்றது, பேரின்பத்துடனும் செயலாற்றப்படுவதும் ஆகும், இன்பத்தோடையும் செயலாற்றப்படுவதும் ஆகும் அப்படின்றத சொல்றார். 3வது ஸ்லோகம் பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அஷ்டத்த தானா புருஷம் தர்மஸ்யாஷ்ட பரந்தம அப்ராப்ய மாம் நிவர்த்தந்தே மிருத்யு சம்சார பத்மனி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபு. எதிரிகளை வெல்வோனே, இந்த பக்தி தொண்டில் நம்பிக்கையற்றவர்கள் என்னை அடைய முடியாது. பக்தி தொண்டின் மூலமாக பகவானை அடைய முடியும் அப்படின்ற அந்த இதுல நம்பிக்கை இல்லாதவங்க என்னை அடைய முடியாது அப்படின்றத பகவான் சொல்றார். எனவே அவர்கள் இந்த பௌதீக உலகின் பிறப்பு இறப்பு பாதைக்கே திரும்பி வருகின்றனர். அவங்களுக்கு நம்பிக்கை இல்லாததுனால மீண்டும் மீண்டும் பிறப்பு இறப்புன்ற அந்த சுழற்சியில் மாட்டிக்கொள்கின்றார்கள். சோ பக்தி தொண்டுதான் மிக உயர்ந்த அது மட்டுமல்லாம மிக ரகசியமான ஞானம் அப்படின்றத நம்ம புரிந்து கொள்ளலாம். இங்க பாத்தீங்கன்னா ஸ்ரீமத் பாகவதத்துல இது சொல்லப்பட்டிருக்கு. பிரலாத் மகராஜ் பக்தி தொண்டு, அந்த 9 விதமான பக்தி தொண்டு என்ன அப்படின்றத சொல்றார். பிரலாத் உவாச்ச ஸ்ரவணம் கீர்த்தனம் விஷ்ணு ஸ்மரணம் பாத சேவனம் அர்ச்சனம் வந்தனம் தாஷ்யம் சக்கிய ஆத்ம நிவேதனம். இது 9 விதமான பக்தி தொண்டு. சோ பக்தி தொண்டு அப்படின்றதுதான் மிக உன்னதமான, அதே சமயத்தில் மிக ரகசியமான ஞானம் அப்படின்றத புரிந்து கொள்ளலாம். ஸ்ரவணம் பகவானை பற்றி கேட்பது. இங்க அதுக்கு எக்ஸாம்பிள் இங்க என்ன கொடுக்கப்பட்டிருக்கு? இங்க பார்த்த உடனே உங்களுக்கு என்ன தெரியுது? ஸ்ரவணத்துக்கு என்ன எக்ஸாம்பிள் கொடுக்கப்பட்டிருக்கு? யாராவது சொல்ல முடியுமா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தெரியுதுங்களா? பிக்சர் தெரியுதுங்களா? பகவானுடைய போதனைகள் பத்தி சொல்றது. ஹரிபோல் ஹரிபோல் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. யாரு இங்க பிக்சர்ல இருக்காங்க தெரியுதுங்களா? இந்த போட்டோ இதுல தெரியல. பரீட்சித் மகாராஜர் சுகதேவ கோஸ்வாமி கிட்ட இருந்து பாகவதத்தை கேட்கிறார். பரீட்சித் மகாராஜர் பாத்தீங்கன்னா 7 நாள்ல அந்த தக்ஷன் அப்படின்ற பாம்பு தீண்டி இறக்க போகின்றார் அப்படின்றது தெரிஞ்சிருச்சு. சோ அந்த 7 நாளுக்குள்ள நான் அந்த முக்தி அடையணும், என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த புனிதமான கங்கை நதிக்கரையில போய் உட்கார்ந்துடுறார். அப்ப அங்க சுகதேவ கோஸ்வாமி வராங்க. சுகதேவ கோஸ்வாமி யாருன்னு நம்ம பார்த்தோம், வியாசதேவருடைய பிள்ளை. வியாசதேவர் சுகதேவ கோஸ்வாமிக்கு இந்த பாகவதத்தை எடுத்து சொல்கின்றார். அந்த பாகவதத்தை சுகதேவ கோஸ்வாமி இப்ப பரீட்சித் மகாராஜருக்கு எடுத்து கூறுகின்றார் அப்படின்னு நம்ம பாக்குறோம். சோ பகவானை பற்றி கேட்பது அது ஸ்ரவணம். முதல்ல அந்த 9 விதமான பக்தியில முதல்ல வர்றது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்ரவணம். அவரை பத்தி நிறைய கேட்கணும். ருக்மணி தேவி பாத்தீங்கன்னா ஸ்ரீ கிருஷ்ணரை பார்த்ததே இல்ல. ஆனா கிருஷ்ணரை பத்தின எல்லாரும் சொல்றதை கேட்டு கேட்டு அவங்களுக்கு அவர் மேல அன்பு அதிகமாயிடுச்சு. அதால அவங்க மேல காதல் என்ன பண்ணிட்டாங்க, அவரை பார்த்ததே இல்ல, கிருஷ்ணர் இப்படி இருப்பான்னு கூட பார்த்தது இல்ல, அவரை கேட்டே அவங்க மேல அன்பு அதிகமாயிடுச்சு. சோ அது போல பகவானை பற்றி முதல்ல நம்ம நவவித பக்தியில முதல்ல என்ன அப்படின்னாக்கா அவரை பத்தி கேட்கறது. சோ ஸ்ரவணம் எப்படி கேட்கணும் அப்படின்றதுக்கு இந்த எக்ஸாம்பிள் நம்ம பார்க்கணும். பரீட்சித் மகாராஜர் பாத்தீங்கன்னா அங்க ஒரு நீர் இல்ல, சாப்பாடு கிடையாது, தூக்கம் கிடையாது, இதுதான் முக்திக்கு வழி அப்படின்னாக்கா எவ்வளவு சின்சியரா அவங்க கேட்கிறாங்க. அது போல பகவானை பத்தி ரொம்ப உன்னிப்பாக நம்ம கவனமாக கேட்க வேண்டும். ஸ்ரவணம். அடுத்தது கீர்த்தனம். கீர்த்தனம் என்னது? பாடுதல். பகவானின் புனித பெயர்கள், அவர்களுடைய வடிவங்கள், அவருடைய குணங்கள், அவருடைய விளையாட்டுகள், இது எல்லாமே பாத்தீங்கன்னா பாடல்களாக பாடுதல். நம்மளுடைய எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா மீராபாய் நம்ம இது பண்ணிக்கலாம். நம்மளுடைய இப்ப மார்கழி மாசம் போயிட்டு இருக்கு, ஆண்டாள் அவங்களுடைய பாடல்கள், இந்த மாதிரி பகவானை பத்தி பாடுதல், அது கீர்த்தனம். அடுத்தது ஸ்மரணம். ஸ்மரணம் என்பது திரும்ப திரும்ப பகவானை நினைவு கூறுதல். அது எப்படி நமக்கு பாசிபிள் அப்படின்னாக்கா சாண்டிங் பண்றது.
ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. என்ன எது பார்த்தாலும் அது வந்து பகவானுடைய ரூபமாக நினைக்கிறது. திரும்ப திரும்ப அவரை பற்றி நினைவு கூறுதல். இதெல்லாம் கொஞ்சம் ஸ்டார்டிங்ல கஷ்டமா இருக்கும். ஆனா பிராக்டிஸ் பண்ண பண்ண வந்துரும். அது கிருஷ்ணரே சொல்லியிருக்காரு. சோ ஸ்மரணம். அடுத்தது பாத சேவனம். பாத சேவனம்க்கு இங்க என்ன எக்ஸாம்பிள் கொடுத்திருக்காங்க? அனந்த சேஷன் மேல பகவான் படுத்துட்டு இருக்காரு. அவங்களுக்கு ஸ்ரீலக்ஷ்மி வந்து பாத சேவனம் பண்ணிட்டு இருக்காங்க. சோ அது போல நம்ம வந்து பகவானுக்கு பணிவிடை செய்தல். இது வந்து நம்ம டெம்பிள்ல சேவை செய்யறதாக இருக்கலாம். நம்மளால என்ன முடியுமோ அந்த பணிவிடைகளை செய்ய வேண்டும். அடுத்தது அர்ச்சனம், அர்ச்சித்தல். சோ நம்மளுடைய வீட்டுல வந்து பகவானுடைய விக்கிரகமோ இல்ல போட்டோவோ வச்சு நம்ம தினமும் ஆர்த்தி பண்றது, அர்ச்சித்தல். வந்தனம், அவரை வந்து வணங்குதல், வணக்கங்கள் செலுத்துறது. இந்த வைஷ்ணவ கல்ச்சர் அப்படின்ற அந்த டிக்கெட்ஸ்ல வந்து நம்ம படிப்போம் அடுத்த லெவல் நீங்க போகும்போது. ஸோ அந்த தண்டம், அந்த தண்டம் எப்படி கீழே விழுமோ அது போல பிரபுஜிஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நெடுஞ்சான்ஸ் தான் விழுவாங்க, பகவானுக்கு வந்து இது பண்ணுவாங்க. ஆனா மாதாஜிஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பஞ்சாங்க பிரணாமம். அது ஏன்னா அவங்களுடைய உடல் வந்து இந்த பூமியில படக்கூடாதுன்றதுக்காக இந்த முட்டி போட்டு நம்ம வணங்குவோம் இல்லையா, அது போல வணங்குதல். அடுத்தது தாஸ்யம். தாஸ்யம் என்னது? பகவானுடைய சேவகன் நான் அப்படின்ற அந்த உணர்வோடு அவருக்கு எப்போதும் சேவை செய்து கொண்டிருப்பது தாஸ்யம். இந்த பெஸ்ட் எக்ஸாம்பிள் இங்க நம்ம பாக்குறது வந்து ஹனுமன் அப்படின்னு பாக்குறோம். அவர் என்ன நினைக்கிறாரோ, ஸ்ரீராமர் வந்து ஹனுமனை கூப்பிட்டார், நீ போய் சீதாமாவை பார்த்துட்டு வா, அவங்க எங்க இருக்காங்கன்னு பார்த்துட்டு வாங்க. உடனே கிளம்பிட்டார். சீதாமா எப்படி இருப்பாங்கன்னு கூட ஹனுமனுக்கு வந்து தெரியாது. உடனே ஸ்ரீராமர் என்ன பண்றாரு, அந்த மோதிரத்தை கொடுக்குறார், அதை எடுத்துட்டு போறார். ஹனுமனுக்கு வந்து அங்க போய் எப்படி இருப்பாங்கன்றதே தெரியாமையே, ஆனா அந்த அந்த பகவான் சொல்லிட்டார், அந்த வேலையை உடனே நம்ம தட்டாம செய்யறோம். அதுதான் நான் வந்து அவருடைய சேவகன், என்ன கொடுத்தாலும் நம்ம செய்யணும். அந்த மாதிரியான மனோபாவம் நம்ம பக்தியில உயரும் போது இதெல்லாம் நமக்கு வரும் தாஸ்யம். அடுத்தது சக்கியம். சக்கியம்னா என்பது நண்பனாக அவரை பாவித்து அவரிடத்தில் வந்து பக்தி செய்வது. எக்ஸாம்பிள் வந்து அர்ஜுனன் வந்து சிறந்த நண்பன், பொறாமையற்றவன் நம்ம இந்த இதுலயே பார்த்திருக்கோம் இல்லையா? சோ அந்த மாதிரி நண்பனாக அவரை நினைத்து அவருக்கு சேவைகள் செய்வது, தொண்டுகள் செய்வது. கடைசியாக வந்து பாத்தீங்கன்னா ஆத்ம நிவேதனம். ஆத்ம நிவேதனத்துல கம்ப்ளீட்டா பகவானிடத்தில் தன்னையே அர்ப்பணித்தல். சோ இது வந்து பாத்தீங்கன்னா ஆத்ம நிவேதனம். இது வந்து 9 விதமான பக்தி தொண்டு. இந்த தொண்டுகள் செய்வது வந்து பாத்தீங்கன்னா மிக உன்னதமான, மிக ரகசியமான அறிவு. என்னென்னது? ஸ்ரவணம், அவரை பத்தி கேட்கறது, அவரை பத்தி பாடுறது, அவரை மீண்டும் மீண்டும் நினைவு கூறுதல், அது அவருக்கு வந்து தொண்டுகள் செய்வது, அவர்களுக்கு வந்து பூஜைகள் செய்வது, அவருக்கு வணக்கங்களை செலுத்துவது, அவருக்கு சேவைகள் செய்வது, நண்பனாக அவரை பாவிக்கிறது, கடைசியாக அவரிடத்தில் கம்ப்ளீட்டா நம்மளே வந்து ஆத்ம நிவேதனம். பெஸ்ட் எக்ஸாம்பிள் என்னன்னு பாத்தீங்கன்னா பலி சக்கரவர்த்தி வந்திருக்கிறது பகவான் தெரியும், அவர் வந்து நம்மளை ஆட்கொள்ள போறான்னு தெரிஞ்சுதான் வந்து அவர் தானம் கொடுக்கிறார். 3 அடி நிலம் கொடுக்கிறார். 3வது அடி எங்க வைக்கணும் போது அவர் கம்ப்ளீட்டா அவருடைய தலையை வந்து அவர்கிட்ட காட்டுறார். சோ வந்து பாத்தீங்கன்னா ஆத்ம நிவேதனம் அப்படின்றத நம்ம பார்க்கணும். சோ இது வந்து 9 விதமான பக்தி தொண்டு. யார் சொல்லியிருக்காங்க? பிரலாத் மகராஜ் நமக்கு சொல்லியிருக்காரு. 4வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுதி வாசிங்க. மயா ததம் இதம் சர்வம் ஜகத் அவ்யகத மூர்த்தினா மத்சதானி சர்வபூதானி நசாஹம் தேஷ் பவஸ்திததஹ. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. நான் எனது இந்த அறிவிற்கு அப்பாற்பட்ட விஸ்வரூபத்தின் மூலம் அகிலம் முழுவதும் பரவியுள்ளேன். எல்லா ஜீவன்களும் மற்றும் படைப்புகளும் என்னில் இருக்கின்றன. அதே சமயத்தில் அவைகளிலிருந்து வேறுபட்டு என் மாயையால் மறைக்கப்பட்டு இருக்கின்றேன். நான் எல்லாருக்குள்ளேயும் இருக்கின்றேன். ஆனா நான் அவங்க கிட்ட இருந்து மாறுபட்டவன். ஒரு அரசனுக்கு கீழே நிறைய டிபார்ட்மெண்ட் இருக்கும். அவர் என்ன செய்யணும்னு நினைச்சாலும் அந்த டிபார்ட்மெண்ட் வந்து அதை வந்து கம்ப்ளீட் பண்ணும். அந்த கிரெடிட் யாருக்கு போகும்? அதை பண்ண வச்சது யாரு? அரசன். அதற்காக அரசன் ஒரு டிபார்ட்மெண்ட் உள்ளேயும் போய் அவர் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்றது கிடையாது. அது போல பகவான் எல்லா ஜீவன்கள் மற்றும் படைப்புகள் வந்து அவருக்குள்ள இருந்தாலும் அவர் வந்து தனித்து இருக்கின்றார் அப்படின்றத வந்து நம்ம இங்க புரிந்து கொள்ள வேண்டும். 5வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. 5, 6. ஹரே கிருஷ்ண பிரபு. மஸ்தானி பூதானி அஷ்டமே யோகம் ஐஸ்வரம் பூதப்ரூ நச உதஸ்தோ அமாத்ம பூத பாவன யதா காஷ ஸ்திதோ இத்யம் வாயு சர்வத்ர யோ மகான் ததா சர்வாணி பூதானி மஸ்தானி யவதாரய. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. இருப்பினும் படைக்கப்பட்டவை எல்லாம் என்னில் நிலை பெற்றிருக்கவில்லை. எனது யோகத்தின் ஐஸ்வர்யத்தை பார். நானே எல்லா உயிரினங்களையும் காப்பவன் என்ற போதிலும்
எங்கும் நிறைந்துள்ளவன் என்ற போதிலும் நான் இந்த பிரபஞ்ச தோற்றத்தின் ஒரு பகுதி அல்ல. இதெல்லாம் நான் தான் எஸ்டாப்ளிஷ் பண்ணாலும் இதுல ஒரு பார்ட் கிடையாது. அதெல்லாம் எனக்குள்ளதான் இருக்கு அப்படின்றத சொல்றார். ஏனெனில் நானே படைப்பின் மூல காரணம். அச்சிந்த பேத அபேத தத்துவம். சோ நம்ம இந்த இதுல என்ன தத்துவத்துல இருக்காங்க அப்படின்னா, ஜீவாத்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும் இடையே ஒரே சமயத்தில் உள்ள ஒருமை வேறுபாடு இது ரெண்டுமே சொல்லப்பட்டிருக்கு. என்ன குவாலிட்டி வைஸ் நமக்கு அவர்கிட்ட என்ன குணங்கள் இருக்கோ அது இருக்கு. இந்த குவான்டிட்டி வைஸ் வேற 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 லெவல்ல இருக்காங்க. எங்கும் வீசிக்கொண்டுள்ள பலத்த காற்று எவ்வாறு எப்போதும் ஆகாயத்தில் உள்ளதோ அது போலவே படைக்கப்பட்டவை அனைத்தும் எண்ணில் அமைந்துள்ளதை அறிவாயாக. எல்லாமே அவரிடத்துல இருந்து இருக்கு அப்படின்றத நம்ம புரிந்து கொள்ளலாம். நிறைய ஸ்லோகங்கள் வரும். சோ வாசிங்க ஒருத்தரா 8, 9. பிரகிருதிம் ஸ்வாம் அவசியப்ய விஸ்ருஜாமி புனః புனக பூதக்ராமம் இமம் கிருத்சனம் அவசம் பிரகிருதேர் வசாத் நச்சாமாம் தானி கர்மாணி நிபந்நந்தி தனஞ்சய உதாசீன்வத் அசீனம் அசக்தம் ஏஷு கர்மசு. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரபஞ்ச தோற்றம் முழுவதும் எனக்கு கீழ்ப்பட்டது. எனது விருப்பப்படி அது மீண்டும் மீண்டும் தானாகவே படைக்கப்பட்டு இறுதியில் எனது விருப்பப்படி அழிக்கப்படுகின்றது. தனஞ்சயனே, இச்செயல்கள் எதுவும் என்னை கட்டுப்படுத்த முடியாது. நடுநிலையில் அமைந்துள்ள நான் இந்த பௌதீக செயல்களிலிருந்து எப்போதும் விலகியே உள்ளேன் அப்படின்றத சொல்றார். பிரம்மதேவரோட அந்த பகல் காலத்துல உயிரினங்கள் தோற்றுவிக்கப்படும், இருள்ல மகா பிரளயம் நடந்துக்கிறது, அது எல்லாம் மூழ்கிடும் பார்க்கணும். ஸோ பகவான் விஷ்ணுவோட அந்த தொப்புள்ள இருந்துதான் பாத்தீங்கன்னா தாமரை வருகின்றது. அதுல பிரம்மதேவர் இதெல்லாம் பண்றாரு. ஸோ அந்த ஊழிக்காலம் வரும்போது பாத்தீங்கன்னா எல்லாம் பகவானுக்குள்ளேயே அடக்கமாயிடும். திருப்பி அந்த பிரபஞ்சம் முழுவதும் பாத்தீங்கன்னா சிருஷ்டிக்கப்படும் அப்படின்னு பார்க்கணும். ஸோ இதெல்லாம் மீண்டும் மீண்டும் அவரது விருப்பப்படிதான் தானாகவே நடைபெறுகின்றது. இறுதியில் அவரது விருப்பப்படி அழிக்கவும் படுகின்றது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ இது படைக்கப்பட்டு மீண்டும் அழிக்கவும் படுகின்றது. அதனால இந்த பௌதீக செயல்கள் எல்லாம் பகவானை பந்தப்படுத்தாது. அவர் எப்போதுமே பாத்தீங்கன்னா நடுநிலையில் அமைந்துள்ளவர் அப்படின்றத நம்ம இங்க பார்த்துக்கலாம். 10வது ஸ்லோகம் மாதாஜி பிரபு வாசிங்க. மயா த்யக்ஷேன பிரகிருதிஹி ஷூயதே சசாரச்சரம் ஹேதுனானேன கௌந்தேய ஜகத் விபரிவர்த்ததே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. குந்திமானே, எனது சக்திகளில் ஒன்றான இந்த ஜட இயற்கை எனது மேற்பார்வையில் செயல்பட்டு அசைகின்ற மற்றும் அசையாதவற்றையெல்லாம் உண்டாக்குகின்றது. அதன் ஆணைப்படி இந்த தோற்றம் மீண்டும் மீண்டும் படைக்கப்பட்டு அழிக்கப்படுகின்றது. இது படைக்கவும் பட்டு அவரிடத்திலேயே அழிக்கவும் படுகின்றது அப்படின்றத பார்க்கலாம். சோ அவர் ஏற்கனவே சொல்லியிருக்கார், ஜட சக்தி ஆன்மீக உயர்ந்த சக்தி அப்படின்றதும் சொல்லியிருக்கார். சோ இதெல்லாம் அவருடைய அந்த ஜட சக்தி இருக்கு இல்லையா, அந்த தாழ்ந்த சக்தி, அதன் மூலமாக இதெல்லாம் படைக்கப்பட்டு மீண்டும் அழிக்கப்படுகின்றது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். 11வது ஸ்லோகம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபு. உபஜானந்தி மாம் மூட மானுஷீம் தனு ஆஸ்ரிதம் பரம்பாவம் அஜானந்தோ மம பூத மகேஸ்வரம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. மனித உருவில் நான் தோன்றும் போது முட்டாள்கள் என்னை ஏளனம் செய்கின்றனர் எனது பரம இயற்கையை. அதாவது இருப்பவை அனைத்திற்கும் நானே உன்னத உரிமையாளன் என்பதை அவர்கள் அறிய மாட்டார்கள். சோ பகவானே அவரே சொல்றார், நான் தான் இவை அனைத்திற்கும் உன்னத உரிமையாளன். சோ அவர் தோன்றும் போது முட்டாள்தனமான மக்கள் என்ன நினைச்சுக்கிறாங்க, அவர் அவரும் ஒரு மனுஷன் தானே, அவர் என்ன எப்படி கடவுளாக முடியும் அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க. சோ அது ஒரு முட்டாள்தனமான ஒரு கூற்று அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். 12வது ஸ்லோகம். மோகாஷாமோக கர்மாணோ மோக ஞான விசேதசஹ சாக்ஷாசிம் ஆசிரியம் சைவ பிரகிருதிம் மோகினிம் ஷரிதாஹ. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. இவ்வாறு குழம்பியவர்கள் ராட்சசத்தனமாக கருத்துக்களாலும் நாத்திக கருத்துக்களாலும் கவரப்படுகின்றனர். அத்தகு மயங்கிய நிலையில் அவர்களது முக்திக்கான ஆவல்கள், பலநோக்கு செயல்கள், அறிவு பயிற்சிகள் ஆகிய அனைத்தும் தோல்வி அடைகின்றன. ஏன்னா அவர் ஏற்கனவே சொல்லியிருக்கார், நாம அந்த 3 முக்குணங்களால நம்ம பீடிக்கப்பட்டிருக்கோம். அதனால நமக்கும் பகவானுக்கும் நடுவுல பாத்தீங்கன்னா ஒரு மாயத்திரை இருக்கு. அதனால அவர் புரிந்து கொள்ள முடியல அப்படின்னு. சோ இவங்க இப்படி குழம்பி இருக்கிறதுனால அவங்க என்ன பண்றாங்க, நாத்திக கருத்துக்களால கவரப்பட்டு விடுகின்றார்கள். அதனால்
அவங்க நம்ம இங்க இருந்து விடுதலை பெற்று முக்தி அடையணும்ன்ற அந்த செயலெல்லாம் வந்து மறந்து விடுகின்றார்ன்ற பார்க்கிறோம். 13வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி. हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண பிரபு. आत्मानस्तु मां पार्थ दैवीं प्रकृतिम् आश्रिताः असञ्जनन्य मनसो ज्ञात्वा भूतातीम् अव्ययम्। हरे ஹரே कृष्ण கிருஷ்ண माताजी। பிரபு. பிருத்தாவின் மகனே, குழப்பமடையாத மகாத்மாக்கள். குழம்பிய மக்கள் ராட்சசத்தனமா போயிடுவாங்க. ஆனா குழப்பமடையாத மக்கள் என்ன பண்றாங்க அப்படின்னாக்கா, தெய்வீக இயற்கையின் பாதுகாப்பில் இருக்கின்றார்கள். பகவானுடைய அந்த தெய்வீகமான இயற்கையின் பாதுகாப்பில் இருக்கின்றார்கள். இங்க நம்ம பார்க்கிறது வந்து மாதவேந்திர பூரிய வந்து நம்ம பார்க்கிறோம். அவர்கள் பரமபுருஷ பகவானான என்னை ஆதி புருஷன், அவர்தான் முழுமுதற் கடவுள், அழிவற்றவர் என்பதை அறிந்து எனது பக்தி தொண்டில் பூரணமாக ஈடுபடுகின்றார்கள். நம்ம பிரம்ம கௌடிய மத்வாச்சாரிய பரம்பரையில சைத்தன்ய மகாபிரபுவுக்கு தீட்சை கொடுத்தவர். சைத்தன்ய மகாபிரபு யாரு? சாக்ஷாத் பகவான். பகவானே வந்து பக்தனுடைய அந்த இயற்கை சுபாவம் எப்படி இருக்கின்றதுன்றதை உணர்ந்து கொள்வதற்காக சாக்ஷாத் பகவான் கிருஷ்ணரே வந்து சைத்தன்ய மகாபிரபுவார அவதாரம் பண்ணார். அவருக்கு வந்து தீட்சை கொடுத்தவர் அந்த குரு வந்து பாத்தீங்கன்னா ஈஸ்வரபூரி. ஈஸ்வரபூரியோட குரு யாருன்னு பாத்தீங்கன்னா மாதவேந்திர பூரி அப்படின்னு நம்ம பார்க்கணும். மாதவேந்திர பூரி இந்த கதை இங்க என்ன ஆகுது அப்படின்னாக்கா, மாதவேந்திர பூரி தீர்த்த யாத்திரை எல்லாம் பண்ணிட்டு விருந்தாவனத்துல வந்து ஒரு மரத்துக்கடியில வந்து இளைப்பாறுகின்றார். இந்த சாதுக்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா அவங்க வந்து யாருக்கிட்டையும் பிக்ஷை கேட்க மாட்டாங்க. யாராவது கொடுத்தாங்கன்னா வாங்கிக்குவாங்க. அந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா மாதவேந்திர பூரி யாருக்கிட்டையும் அவர் எதுவும் கேட்கல. ஆனா டயர்டா உட்கார்ந்துருக்காரு. அந்த சமயத்துல பகவான் கிருஷ்ணரே வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன சிறுவனாக அவர் முன்னாடி வந்து ஒரு இதுல என்ன பண்றாரு வந்து மோர் கொடுக்கின்றார். அப்ப அவர் கேட்கிறாரு, என்னன்னா பிருந்தாவனத்துக்குள்ள வந்தவங்க யாரும் அந்த பசி அதெல்லாம் பட்னியோட இருக்கக்கூடாது. அதனால பகவான் வந்து பாத்தீங்கன்னா, இல்ல என்னோட தாய் வந்து உங்களுக்கு இதை கொடுக்க சொன்னாங்க. நான் இப்ப வந்துடுறேன். அங்க ஒரு பசு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. இவரும் குடிச்சிட்டு அந்த தண்ணியில கழுவி வச்சுட்டு வெயிட் பண்றாரு. வரவே இல்ல. உடனே என்ன பண்றாரு, சரின்ட்டு கொஞ்சமா கண் அயர்ந்துடுறார். தூங்கிடுறார். அப்ப பாத்தீங்கன்னா, அவரோட கனவுல வந்து பகவான் கிருஷ்ணரே வந்து சொல்றாரு, நான் இங்க ஒரு புதர்ல வந்து ரொம்ப வருடங்களாக அதுல மாட்டின்னு இருக்கேன். ஏன்னா அதுல இருந்து வெளியில எடுத்து நல்ல தண்ணீர் விட்டு எனக்கு வந்து நல்லா அபிஷேகம் பண்ணி எனக்கு ஒரு கோவில் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு மாதவேந்திரபுரி சொல்றார். மாதவேந்திரபுரி கிட்ட பகவான் கிருஷ்ணரே சொல்றார். டக்குன்னு முழிச்சு பாக்குறாரு அவர். பகவானே வந்து ஒரு சிறுவன் வேடத்துல வந்திருக்காரு. ஆனா அதை புரிந்து கொள்ளக்கூடியது எனக்கு இல்லையேன்ட்டு அவர் ஃபீல் பண்ணிட்டு உடனே அவர் சொன்ன அந்த கனவுல சொன்ன அந்த இடத்துக்கு போய் பாக்குறார். பார்த்த உடனே ஒரு பெரிய முட்புதர் இருக்கு. அதுல இருந்து வெளியில எடுத்து பார்த்தா அங்க இருக்க கிராம மக்களோட சேர்ந்து அதுல இருந்து வெளியில எடுத்து பார்த்தோம்னா அழகான அங்க வந்து கிருஷ்ணர் இருக்கார். அவரைதான் கொண்டு வந்து என்ன பண்ணாங்க, கோவர்தனகிரி மலைக்கு மேல ஒரு கோவில் இருக்கு. அங்க கோவில்ல வச்சு அவர் வந்து பிரதிஷ்டை பண்றார். அந்த கிராமத்துல இருக்க எல்லா மக்களும் வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து தண்ணீர் கொண்டு வந்து நல்லா அபிஷேகம் செய்து அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா பெரிய பிரசாதம் ஃபெஸ்டிவலே அங்க கொண்டாடினார் மாதவேந்திரபுரிக்கு. சோ உண்மையான பக்தர்கள் கிட்ட வந்து பகவான் பேசுவார் கண்டிப்பாக இல்லையா? சோ இந்த நம்மளுடைய நம்மளுடைய ஆஹ் இந்த குருமார்கள் அவங்களோட இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அடுத்த லெவல் 2ல நீங்க அதெல்லாம் படிப்பீங்க. அங்க பாத்தீங்கன்னா வெயில்ல உட்கார்ந்து அவர் வந்து கோஸ்வாமி வந்து ஒருத்தர் எழுதிட்டு இருப்பாரு. உடனே ராதாமா வந்து அவங்களுக்கு வந்து கொடை பிடிப்பாங்களாம். அதை இன்னொரு கோஸ்வாமி பார்த்துட்டு அவர்கிட்ட வந்து கொஞ்சம் கடிந்து கொள்வாரு. நீ இந்த மாதிரி பண்ணாத, நம்ம தான் அவங்களுக்கு சேவகம் செய்யணும், அவங்க நமக்கு சேவகம் செய்யற மாதிரி ஆயிடுத்து அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொரு இது பாத்தீங்கன்னா ஆஹ் ஆஹ் ஒரு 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 மூதாட்டி என்ன பண்றாங்க, ஒரு கிருஷ்ணரை வச்சு வழிபாடு பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அவங்க காலையில எந்திரிச்ச உடனே அவருக்கு பிரசாதம் பண்றது மட்டும்தான் பார்ப்பாங்க. அந்த தூய்மையெல்லாம் அவங்க ஃபாலோ பண்றது இல்ல. அதை பார்த்த உடனே அந்த கோஸ்வாமி வந்து ஒரு சொல்வாரு, நீங்க பக்தியோட பண்றீங்க அது ஓகே. ஆனா பகவானுக்கு இப்படி எல்லாம் பண்ணக்கூடாது. நீங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களை தூய்மைப்படுத்திட்டு நீங்க சமைக்கிற இடத்தை தூய்மைப்படுத்தி அப்புறம் பகவானுக்கு வந்து பிரசாதம் வைக்கணும் அப்படின்னு. அந்த அம்மா என்ன பண்ணிட்டாங்க, இந்தாங்க நீங்களே வந்து இத பண்ணிக்க, இவரை வந்து பாத்துக்கங்க, எனக்கு வந்து கஷ்டம், இதெல்லாம் ஃபாலோ பண்றது கஷ்டம்னு சொல்லிட்டு அந்த கோஸ்வாமி கிட்டயே வந்து பாத்தீங்கன்னா அந்த விக்கிரகத்தை கொடுத்துடுறாங்க. அவர் என்ன பண்ணுவாராம், அந்த கோஸ்வாமி விக்கிரகத்தை கழுத்திலேயே போட்டுட்டு இருப்பாராம். அது போல ஒரு மரத்துல ஒரு ஒரு மரத்தடியில இருந்தாங்கன்னா இன்னொரு நாள் அந்த மரத்தடியில இருக்க மாட்டாங்க. ஏன்னா அதுல கூட நமக்கு பற்று வந்துடும் அப்படின்றதுக்காக அவங்க மாறி போயிட்டே இருப்பாங்களாம். அப்ப வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு அங்க என்ன கிடைக்குதோ அதை வச்சு அவர் வந்து நைவேத்தியம் பண்ணிட்டு அப்புறம் சாப்பிடுறாரு. அப்ப கிருஷ்ணர் வந்து அவர்கிட்ட சொல்றாராம், நான் அந்த அம்மா கிட்ட இருந்தாவாச்சும் எதையாவது பிரசாதம் அவங்க குடுத்து நல்லா சாப்பிட்டுட்டு இருந்தேன்.
நீ வந்து அதையும் கெடுத்து விட்டுட்ட. இப்ப எனக்கு ஏதாவது ஒரு அட்லீஸ்ட் ஒரு சால்ட்டாச்சு போட்டு ஏதாவது குடுப்பா. நீ பிரசாதம் குடுக்கறதுல அப்படின்னு. அதுக்கு வந்து அந்த கோஸ்வாமி சொல்லுவாங்க, இப்ப நீங்க வந்து சால்ட் போட்டு கேட்கிறீங்க. அதுக்கப்புறம் விருந்து விருந்து வேணும்னு கேட்பீங்க. நானே வந்து ஒரு ஒரு சன்னியாசி. எனக்கு என்ன கிடைக்குதோ அத உங்களுக்கு நைவேத்தியம் பண்றேன். அவர் என்ன பண்ணுவார், யாராவது குடுத்தாங்கன்னா, அந்த கோதுமை அங்க இருக்க கங்கை நதியில வந்து பார்த்தீங்கன்னா, யமுனை நதியிலயோ எங்க அங்க இருக்காங்களோ, அங்க இதுல கொஞ்சமா வந்து தண்ணி விட்டு, அதுல சப்பாத்தி மாதிரி செய்து, அத வந்து அ சுட்டு பகவானுக்கு வச்சுட்டு அப்புறம் அவங்க சாப்பிடுவாங்க. அப்போ ஒரு அந்த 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 நதிக்கரையில வணிகம் பண்ண வந்து எப்ப வந்தாலும் அவருக்கு வந்து நஷ்டமே வருது. ஆனா இவர பார்த்துட்டு போனதுக்கு அப்புறம் அவருக்கு நெறைய லாபம் கிடைக்கின்றது. அப்ப அவர் வந்து கேட்பார். உங்களுக்கு நான் ஏதாவது பண்ணணும்னு போது அவர் சொல்லுவார். இந்த "தோர்கரை கோபாலர் இவர் வந்து பார்த்தீங்கன்னா, இவருக்கு தான் கோவில் வேணுமா, அவருக்கு ஏதாவது ஒரு கோவில் கட்டி அவருக்கு வந்து பிரசாத சேவைலாம் பண்ணணும்." சோ, அவருக்கு அந்த நெறைய லாபம் கிடைத்ததுனால, அத வச்சு அவங்க வந்து டெம்பிள் அதெல்லாம் எஸ்டாப்லிஷ் பண்ணாங்க விருந்தாவனத்துல அப்படின்னு பார்க்கிறோம். சோ அல்டிமேட்டா நம்ம இங்க என்ன பார்க்கிறோம் அப்படின்னாக்கா, தூய பக்தர்களை பகவான் ரட்சிக்கிறார். பகவான் காப்பாத்துறார். ஏன்னா, அவங்க வந்து உன்னதமாக, நிலையாக பகவான் தான் நம்மளை வந்து அவரே ஆதி மூலம், ஆதி புருஷன் அவங்க நிலைத்து இருக்கிறதுனால, அந்த நன்மைய நம்ம இங்க பார்க்கிறோம். 14வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி. सततं कीर्तयन्तो मां यदन्तः नमस्यन्तश्च मां भक्त्या नित्ययुक्ता उपासते. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இந்த பக்தனோட நிலை எப்படி இருக்குன்னு பாருங்க. எப்போதும் எனது புகழை கீர்த்தனம் செய்து கொண்டு, திடமான உறுதியுடன் முயன்று கொண்டு, எனக்கு வந்தனை செய்தபடி இந்த மகாத்மாக்கள் பக்தியுடன் நித்தியமாக என்னை வழிபடுகின்றனர். நம்ம இங்க பார்த்தீங்கன்னா, பிரபுபாதர் கூட சேர்ந்து அ அ அந்த ஒரு ஆன்மீக இதே வேற மாதிரியான அ நிலையில இருந்த அந்த அ வெஸ்டர்ன் கல்ச்சர்ல போயிட்டு, மேற்கத்திய நாடுகள்ல போயிட்டு கிருஷ்ண பக்தி அவர் வந்து எப்படி பரப்புனார்? அது உண்மையான பக்தி இருந்ததுனால மட்டுமே சாத்தியமாச்சு இல்லையா? சோ அவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னாக்கா, எப்போதும் அவருடைய புகழை கீர்த்தனம் செய்து கொண்டு, திடமான உறுதியாக அவர்கள் முயற்சி செய்து கொண்டே இருப்பார். அவருக்கு வந்து பாடல்கள் பாடிக்கொண்டு. சோ இந்த மகாத்மாக்கள் பக்தியுடன் நித்தியமாக என்னை வழிபடுகின்றனர் அப்படின்றத வந்து சொல்றாரு. அவங்கள எப்படி சொல்றாரு? மகாத்மாக்கள் அப்படின்னு சொல்றாரு. ஆத்மாவிலே மிக உயர்ந்தவர்கள் அப்படின்னு. 17வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ண பிதா மாதாஜி. வாசிங்க பிரபு வாசிங்க. மாதாஜி யாரும் மாதாஜி வாசிக்கிறாங்க. அவங்க வாசிக்கட்டும் மாதாஜி. இல்ல, இல்ல. நான் தான் ஸ்டார்ட் பண்ணேன் பிரபு. யாரும் ஓகே, இல்லன்னோனே. ஓகே. வாசிங்க, வாசிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பிதாஹம் அஸ்ய ஜகதோ மதா மாதா தாத்தா பிதாமக பேத்யம் பவித்ரம் ஓம்கார ரிக் சாம யஜு ஏவச்ச. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபு. இந்த அகிலத்தின் தந்தையும், தாயும், காப்பவனும், பாட்டனாரும் நானே. அறியப்பட வேண்டிய பொருளும், தூய்மைப்படுத்தும் பொருளும், ஓம் என்னும் மந்திரமும் நானே. ரிக், சாம, யஜுர் வேதங்களும் நானே. பகவானிடத்துல இருந்து தான் எல்லா வேதங்களும் வந்திருக்கு அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ அவர்தான் வந்து 3 ரூபத்தில் வியாபித்து அதன் மூலமாக பிரபஞ்சம் படைக்கப்படுகின்றது அப்படின்னா, அவர்தான் தந்தை, தாய் மற்றும் நம்மை காப்பாற்றக்கூடிய பாட்டனாரும் அவர் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். ஏற்கனவே அவர் சொல்லியிருக்கார் பிரணவ மந்திரம் ஆன ஓம் என்னும் இது வந்து என்னிடத்துல இருந்து தான் வருகின்றது அப்படின்னு. பதி 18, 19 பிரபு. மாதாஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கதிர் அர்த்தா பிரபு சாட்சி நிவாச சரணம் சுக்ரு பிரபவ பிரளய ஸ்தானம் நிதானம் தீஜம் அவ்யயம் சபாம் ஜகம் அகம் வருஷம் நிக்ருஹ்ணாம் இப்சுஜாமி ச அம்ருதம் சைவ மிருத்யுஷ்ச சத் அசத் சாகம் அர்ஜுன. ஹரே கிருஷ்ண பிரபு. நானே இலக்கு. நம்மளுடைய வாழ்க்கையோட குறிக்கோள் பகவானை அடைவது. நம்மை காப்பவரும் அவரே. தலைவன், நம்ம எல்லாருக்கும் தலைவன். சாட்சி, வசிப்பிடம், அடைய அடைய வேண்டிய மற்றும் மிக நெருங்கிய நண்பன். நானே படைப்பு, அழிவு எல்லாவற்றின் ஆதாரம், தங்குமிடம் மற்றும் நித்தியமான விதையளிக்கும் தந்தையும் நானே ஆவேன் அப்படின்றார். அர்ஜுனா, நானே வெப்பத்தை கொடுப்பவன், மழையை கொடுப்பவனும் நானே, அதை தடுப்பவனும் நானே, நித்தியமும் நானே, மரண உருவமும் நானே, ஜடம் சேத்தனம் இரண்டும் என்னில் உள்ளன, உயிருள்ள உயிரற்ற ரெண்டுமே வந்து என்னிடத்தில் இருக்கு அப்படின்றத வந்து அவர் சொல்றார். 20வது ஸ்லோகம் வாசிக்கிறீங்களா யாராவது மாதாஜி? ஹரே கிருஷ்ண திரைவித்யாமா மாதாஜி. எஸ் வாசிங்க பிரபு. ரை வித்யா மாம் சோமபா பூத பாபா யக்ஞ இஸ்வா
ஸ்வர்கதிம் பாத்யந்தே தே புண்ணியம் ஆசத்ய சுரேந்தரலோகம் அஸ்னந்தி திவ்யான் திவி தேவபோகான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபு. கீழ தேத்தம் புக்த்வா ஸ்வர்கலோகம் விஷாலம் ஷீனே புண்ணியே மாத்யலோகம் விஷந்தி ஏவம் த்ரயீ தர்ம மனுப்ரபன்ன ததா கதம் காம காமலபந்தே. ஸோ ஸ்லோகத்தை பார்த்துடலாம் நம்ம. ஸ்வர்கலோகத்தை அடைவதற்காக வேதங்களை பயின்று சோமரசத்தை அருந்துபவர்கள் என்னை மறைமுகமாக வழிபடுகின்றனர். ஏற்கனவே சொல்லிட்ட இதெல்லாமே ஒரு போஸ்ட் தான். சந்திரன், சூரியன், இந்திரன் இதெல்லாமே ஒரு போஸ்ட் தான். சோ அதுல வந்து பாத்தீங்கன்னா அத அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை அடையக்கூடிய அந்த சக்தியும் நானே கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கார். சோ இந்த ஸ்வர்கலோகத்தை அடையணுன்றதுக்காக வேதங்களை பயின்று அதுல சொல்லப்பட்டபடி அவங்க செய்யறது வந்து பாத்தீங்கன்னா மறைமுகமாக பகவான் கிருஷ்ணரே வந்து வேண்டுகின்றார்கள். இதன் மூலமாக அவர்கள் பாவ விளைவுகளிலிருந்து தூய்மை அடைந்து புண்ணியமான இந்திரலோகத்தில் பிறவி எடுத்து அங்கே தேவ சுகங்களை அனுபவிக்கின்றனர். ஆனா நம்மளுடைய அக்கௌண்ட் அங்க க்ளோஸ் ஆன உடனே திருப்பி நம்ம இந்த பூலோகத்துக்கு வந்துதான் ஆக வேண்டும். ஸ்வர்கலோகத்தில் அத்தகு பரந்த சுகத்தை அனுபவித்துவிட்டு தங்களது புண்ணியங்களின் பலன்களை தீர்ந்தவுடன் அவர்கள் மீண்டும் இந்த மரண உலகில் வீழ்கின்றனர். இவ்வாறாக புலனின்பத்திற்காக வேத தர்மத்தை கடைபிடிப்பவர்கள் பிறப்பு இறப்பினையே அடைகின்றனர். நம்ம வேத தர்மம் சாஸ்திரங்கள் சொல்லப்பட்டிருக்கு, ஓகே. ஆனா அதை நம்ம புலன் இன்பத்திற்காக செய்யக்கூடாது. நம்மளுடைய அது பற்றற்று கர்ம பலன்களை எதிர்பார்க்காமல் கடமையை செய்யணும் அப்படின்றத வந்து நம்ம இங்க பாக்குறோம். 22வது ஸ்லோகம். மாதாஜி பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அனன்யா சிந்தயந்தோ மாம் ஏச்சனா பத்யுபாஷதே தேஷாம் நித்யாவியுக்தானாம் யோகக்ஷேமம் வஹாம்யஹம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபு. ஆனால் எனது திவ்ய ரூபத்தின் மீது தியானம் செய்து கொண்டு கலங்கமற்ற அனன்ய பக்தி, கலப்படமல்லாத உண்மையான தூய்மை பக்தி செய்து கொண்டு என்னை நித்தியமாக வழிபடுபவர்களுக்கோ அவர்களுக்கு வேண்டியவற்றை கொடுத்தும் அவர்களிடம் இருப்பவற்றை காத்தும் நான் அருள் பாலிக்கின்றேன். என்ன இல்லையோ அதை கொடுத்து இருக்கிறத வந்து காத்து நான் அருள் பாலிக்கின்றேன். யாருக்கு? அந்த எதையும் எதிர்பார்க்காம உண்மையான பக்தி செய்கின்றவர்கள், அனன்ய பக்தி, கலப்படமற்ற தூய்மையான பக்தி செய்பவர்கள். 23வது ஸ்லோகம். மாதாஜி பிரபுஜி வாசம். ये अभ्यन्य देवता भक्ता यजन्ते वर्षयान्विताः ते यभिमाम् एव कौन्तेय यजन्त्यविधि पूर्वकम्. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. மற்ற தேவர்களை நம்பிக்கையோடு வணங்கும் பக்தர்கள் உண்மையில் என்னை மட்டுமே வழிபடுகின்றனர். எங்க பாத்தீங்கன்னா என்ன தேவர்கள் அவங்களை வழிபட்டாலும் அதனுடைய இது வந்து பாத்தீங்கன்னா பகவானிடத்திலே சென்று சேர்க்கிறது. இந்திய மகனே, ஆனால் அத்தகைய வழிபாடு தவறான வழியில் செய்யப்படுவதாகும். இப்போ ஒரு செடிக்கு தண்ணி ஊத்தணும் அப்படின்னாக்கா அதோட வேர்ல தண்ணி ஊத்தினாதான் அது எல்லா இடத்துக்கும் போகும். ஆனா அதை விடுத்து ஒரு இலையிலையோ இல்ல அதுல இருக்க பூலையோ பழத்திலேயோ கொடுத்தா அது வந்து பலனை வந்து அது இது பண்ணாது. அது போல பகவானுக்கு நம்ம சேவை செய்யணும்னா அவரை வணங்குதல் வேண்டும் அப்படின்றத நம்ம பார்க்கணும். 25வது ஸ்லோகம். யாந்தி தேவ விரதா தேவான் பித்ருன் யாந்தி பித்ருவிரதா பூதானி யாந்தி பூதேஜ்யா யாந்தி மத்யாஜினோ அபிமாம். தேவர்களை வழிபடுபவர்கள் தேவர்களிடையே பிறப்பவர், முன்னோர்களை வழிபடுபவர்கள் முன்னோர்களிடம் செல்வர், பூதங்களை வழிபடுபவர்கள் பூதங்களிடையே பிறப்பர், மேலும் என்னை வழிபடுபவர்கள் என்னுடையனையே வாழ்வர். சோ எங்க நம்மளுடைய மனதுல எப்படி நம்ம பார்த்திருக்கோம், முதல் அத்தியாயத்திலே நம்ம பார்ப்போம் பகவான் வந்து நம்ம எப்படி சரணடைகின்றோமோ அப்படியே அவர் வந்து ரெசிப்ரோகேட் பண்றார். அது போல நம்ம மூதாதையர்களை வழிபட்டோம்னா பித்ருலோகம் செல்வோம், தேவர்களை வழிபட்டால் தேவர்கள் இருக்கக்கூடிய லோகங்களுக்கு செல்வோம். அந்த அந்த மாந்திரிகம் அதெல்லாம் பண்ற அந்த பூதங்களை வழிபடுறவங்க அந்த பேய்கள் இருக்கக்கூடிய பூதலோகத்துக்கு போறாங்க. ஆனா பகவானை வழிபடுபவர்கள் அவர் இருக்கக்கூடிய நித்தியமான அந்த கோலோக விருந்தாவனம் செல்கின்றார்கள் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். 26வது ஸ்லோகம். மாதாஜி பிரபுஜி. பத்ரம் புஷ்பம் பலம் தோயம் ஓமே பக்தியா பிரயச்சதி தத்தத்யகம் பக்தியுப அஷ்னாமி பிரத்யதாத்மனஹ. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அன்புடன் பக்தியுடனும் ஒருவன் ஒரு இலையோ ஒரு பூவோ ஒரு பழமோ நீரோ அளித்தால் அதனை நான் ஏற்கின்றேன். எப்படி அவருக்கு வந்து நம்ம பக்தி செலுத்தணும், அவரு நம்ம கிட்ட பெரிய ஃபீஸ்ட் எல்லாம் எதிர்பார்க்கல. அந்த அன்போடு நம்ம அவருக்கு ஒரு இலை கொடுத்தா கூட போதும். ஒரு பழமோ அல்லது ஒரு பூவோ ஒரு கிளாஸ் தண்ணீர் கூட அவருக்கு வந்து போதுமானது. ஆனா அது எப்படி இருக்கணும், அன்போடு பக்தன் அடிக்கணும் அப்படின்றத வந்து நம்ம இங்க பாக்குறோம். 27வது ஸ்லோகம்.
हरे कृष्ण माताजी। यत् ஹரே கிருஷ்ணா. करोषि यत् अस्नासि यत् जुहोषि तथासि यत् यत् तपस्यसि कौन्तेय तत् कुरुष्व मत् अर्पणम्। हरे कृष्ण माताजी। எப்படி வந்து இப்ப அவர் இடத்துல வந்து அந்த டிஃபரெண்ட் டைப்ஸ் ஆஃப் இதை வந்து நம்ம சொல்ல போறார் பகவான். குந்தின் மகனே, எதையெல்லாம் நீ செய்கின்றாயோ, எதையெல்லாம் நீ உண்கின்றாயோ, எதையெல்லாம் நீ படைக்கின்றாயோ, எதையெல்லாம் நீ கொடுக்கின்றாயோ, எந்த தவங்களை எல்லாம் நீ செய்கின்றாயோ அதனை எனக்கு அர்ப்பணமாக செய்வாயாக. So, பகவானுக்கு அர்ப்பணித்து விட்டு நம்ம அதை செய்யும்போது அதுல நமக்கு வந்து கர்ம பலன் கிடையாது. ஈவன் நம்ம வந்து வெஜிடேரியனாக இருந்தாலுமே அதையும் நம்ம வந்து பாத்தீங்கன்னா அந்த காய்கறிகளை வந்து நம்ம சமைக்கிறோம். சோ அதுலயும் வந்து கர்ம பலன் இருக்கு. சோ அதை பகவானுக்கு சமர்ப்பித்து விட்டு நம்ம சாப்பிடும்போது அதுல நம்ம வந்து பீடிக்கப்பட மாட்டோம் அப்படின்றத வந்து நம்ம பார்க்கணும். அது மட்டுமல்ல, என்ன செய்தாலும் அத வந்து பகவானுக்காக நம்ம செய்யறோம் அப்படின்றத வந்து நம்ம நினைவில் கொள்ளும் போது நம்ம எந்த கர்ம அவர் வந்து நமக்கு டிப்ஸ் கொடுக்குறாரு. எப்படி நீ கர்ம பலன்களை சிக்காம நீ வந்து பகவானை நினைத்து அவருக்கு இடத்துல வர முடியும் அப்படின்றதுக்கு வந்து நமக்கு இங்க டிப்ஸ் கொடுக்குறாங்க. 29வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. समोऽहं सर्वभूतेषु न मे द्वेष्यो अस्ति न प्रिय ये भजन्ति तु मां भक्त्या मयि ते तेषु साप्यहम्. நான் யாரிடமும் பொறாமை கொள்வதோ பாரபட்சம் காட்டுவதோ இல்லை. நான் அனைவருக்கும் சமமானவன். ஆயினும் பக்தியுடன் எனக்கு அன்பு தொண்டு புரிபவன் யாராயினும் அவன் என்னுடைய நண்பன். அவன் என்னில் இருக்கின்றான், நானும் அவனுக்கு நண்பனாக இருக்கின்றேன். பகவான் எல்லாருக்கும் வந்து சமமானவர். ஏன்னா அவர்கிட்ட இருந்துதான் இந்த சிருஷ்டியே வருது. அவர்தான் வந்து இந்த 3 குணங்களுக்கும் காரணம். அவராலேயே வந்து தேவர்கள் அசுரர்கள் 2 பேருமே இருக்காங்க. 2 பேருமே வந்து அவரு ஒரே மாதிரி தான் பார்க்கிறார். ஆனா யா யாரு உண்மையான பக்தியோட பகவான அணுகுகின்றார்களோ அதற்கு ஏற்றாற்போல் அவரும் வந்து அவரிடத்தில் நண்பனாக இருக்கின்றார் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். 30வது ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா. अपि चेत्सु दुराचारो भजते माम् अनन्यपाक् சாதுர்யேவ மந்தவ்ய சம்யக் வியவசிதோ ஹி ச. ஒருவன் மிகவும் மோசமான செயலை செய்தாலும் அவன் பக்தி தொண்டில் பிறழாது ஈடுபட்டிருந்தால் அவனை சாதுவாகவே கருத வேண்டும். ஏனெனில் அவன் தனது தீர்மானத்தில் திடமாக உள்ளான். பக்தியோடு நம்ம வந்து பகவானுக்காக எப்பொழுதும் வேலை செய்யணும். ஆனா அவங்களுடைய வேலை வந்து தவறானதாக இருந்தாலுமே, எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா ஒரு புச்சர் இல்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு தாழ்வான வேலை செய்யறாங்க. ஒரு அந்த புலால் இருக்கக்கூடிய அந்த கட் பண்ற இதுல வேலை செய்யறாங்க. இருந்தாலும் அவங்க வந்து பக்தியோட இருக்கும்போது பாத்தீங்கன்னா, அந்த பக்தியே அவங்களுக்கு வந்து அவங்களுடைய தொழிலை மாற்றி தரக்கூடிய செயல்களை செய்யும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். 31 மாதாஜி பிரபுஜி. हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண பிரபு. विक्रम भवति धर्मात्मा शश्वत शांति निगच्छति कौन्तेय प्रतिजानीहि अमे भक्त प्रणश्यति। हरे कृष्ण ஹரே माताजी। கிருஷ்ண பிரபுஜி. அவன் வெகு விரைவில் தர்மாத்மாவாக மாறி, யாரு பக்தி தொண்டுல பிறழாது இருக்காங்களோ அவங்க நித்தியமான அமைதியை அடைகின்றான். குந்தியின் மகனே, எனது பக்தன் என்றும் அழிவதில்லை என்பதை தைரியமாக அறிவிப்பாயாக. யார்கிட்ட சொல்றார்? அர்ஜுனன் மூலமாக. ஏன்னா அர்ஜுனன் வந்து சிறந்த பக்தன். பக்தன் சொல்றதை அவர் மீறவே மாட்டார். அதனால பக்தன் மூலமாக சொல்றார். யாரு? கிருஷ்ணர் என்ன சொல்றார்? எனது பக்தன் என்றுமே அழிவதில்லை. இதை விட நமக்கு என்ன ப்ராமிசிங் ஒர்க் வேணும் இல்லையா? பகவான் கிருஷ்ணர் சொல்றார், என்னுடைய பக்தன் என்றுமே அழிவதில்லை என்பதை தைரியமாக எடுத்து சொல். நம்ம அந்த உன்னதமான பக்தி தொண்டு பண்ணிட்டே இருக்கும்போது பாத்தீங்கன்னா நம்ம தர்மாத்மாவாக மாறி நிம்மதியை தழுவுகின்றோம் அப்படின்றத பார்க்கலாம். 32வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி. हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண मामि पार्थ जवाश्चित्य ये अभि पापयोनय इत्यो वैश्यास्तथा सूत्रास् ते अभियान्ति परां गतिम्। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண பிரபுஜி. பிருத்தாவின் மகனே, பெண்கள், வைஷ்யர்கள், சூத்ரர்கள் என கீழ்குலத்தை சார்ந்தவர்கள் யாராக இருந்தாலும் என்னிடம் சரணடைபவர்கள் பரமகதியை அடைய முடியும். சோ இங்க வந்து அவரு வைஷ்யர்கள், பெண்கள், சூத்ரர்கள், கீழ்குலம் சொல்லிட்டாரேன்னு வந்துட்டு நம்ம அதை தவறா எடுக்க வேண்டாம். அவரே சொல்லியிருக்கார், என்னுடைய சக்தி உயர்ந்த ஆன்மீக சக்தி, தாழ்ந்த ஜட சக்தி. அதற்காக அங்க தாழ்ந்தன்னு வர்றதுனால அது தாழ்வாக இருக்கான்னா அப்படி அல்ல. அதை நம்ம அப்படி எடுத்துக்க கூடாது. சோ இவங்க வந்து பாத்தீங்கன்னா எப்படி நம்ம வந்து வல்னரபிள் குரூப்னு சொல்றோம் இல்லையா? அந்த மாதிரி இவங்க வந்து ஈஸியா உடைந்து விடுவார்கள். அவங்கள ஈஸியா சீட்டிங் பண்ணிடலாம். சோ அதனால இவங்கள வந்து அந்த கீழ்குலத்தை சார்ந்தவர்கள் அப்படின்னு சொல்றாரு. பெண்களிடம் இருக்கக்கூடிய அந்த அந்த வெட்கம், தைரியம் அது கூட என்னுடைய குவாலிட்டின்னு பகவான் அடுத்தடுத்துல நம்ம பார்க்க போறோம். சோ அதனால இங்க யாருமே வந்து தாழ்ந்தவர்கள் அப்படின்ற மீனிங்ல நம்ம எடுத்துக்க கூடாது.
சோ யாராக இருந்தாலும் அவரிடத்தில் சரணடையும் போது பரமகதியை அடைய முடியும். கிருஷ்ணலீல வந்து பார்த்திருப்போம். அந்தணர்கள் எல்லாம் வந்து பகவானுக்காக யக்ஞம் பண்றதுக்காக எல்லா பிரசாதம் எல்லாம் வச்சிருப்பாங்க. கிருஷ்ணர் அவருடைய ஃப்ரெண்ட்ஸ் போய் கேட்பாங்க. கிருஷ்ணருக்காக பிரசாதம் வேணும்னு. ஆனா அவங்க வந்து அத குடுக்க மாட்டாங்க. அந்த பிராமணர்கள் வந்து அந்த பிரசாதத்த குடுக்க மாட்டாங்க. ஆனா அவருடைய மனைவிமார்கள் என்ன பண்ணுவாங்க அப்டின்னாக்கா, கிருஷ்ணர் அப்டின்னோன எல்லாத்தையும் கொண்டு போய் அவர்ட்ட குடுத்துருவாங்க. சோ அவங்களுக்கு தான் வந்து முதல்ல முக்தி கிடைத்தது அப்டின்றத நம்ம பார்க்கலாம். சோ யாராக இருந்தாலும் அவரிடத்தில் சரணடையும்போது, இது உயர்ந்தவர்களுக்கு மட்டும் அப்டின்ற கான்செப்ட் கிடையாது இங்க. சோ பகவானிடத்தில் சரணடையும்போது அவர்களுக்கு வந்து பரமகதி கிடைக்கின்றதுன்னு பார்க்கிறோம். சோ இது வந்து கடைசி ஸ்லோகம். வாசிங்க மாதாஜி பிரபுஜி கடைசி ஸ்லோகம். हरे कृष्ण माता जी। मन्मना भव मद्भक्तो मद्याजिमां नमस्कुरु माम् एवश्यसि युक्तैवम् आत्मनं मत्परायणः। ஹரே கிருஷ்ண மாதாஜி. இந்த ஸ்லைடும் வாசிச்சது மாதாஜி. ॐ तत्सदिति श्रीमद्भगवद्गीतासु उपनिषत्सु ब्रह्मविद्यायां योगशास्त्रे श्रीकृष्णार्जुनसंवादे राजविद्या राजगुह्या योगो नाम नवमो अध्याय हरि ओम्। தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. உனது மனதை எப்பொழுதும் என்னை பற்றி சிந்திப்பதில் ஈடுபடுத்தி எனது பக்தனாகி எனக்கு வந்தனை செய்து என்னை வழிபடுவாயாக. இவ்வாறாக என்னில் முழுமையாக லயித்து நிச்சயமாக நீ என்னிடமே வருவாய். அதனாலதான் இதுக்கு வந்து மிக ரகசியமான அறிவு. எல்லாருக்கெல்லாம் கொடுக்க முடியாது இதை ஞானத்தை. பக்தனுக்கு மட்டும்தான் கொடுக்க முடியும் இல்லையா? அதனால பகவான் சொல்றார், நீ எனக்கு பக்தி செய்து என்னை மட்டுமே நினைத்து எனக்கு வழிபாடு செய்து வந்தனை செய்து என்னில் லயிக்கும் போது நீ என்னிடமே வந்து விடுவாய் அர்ஜுனா அப்படின்றத வந்து அர்ஜுனர் மூலமாக நமக்கு வந்து பகவான் இதை சொல்றார். அதனாலேயே இது வந்து ராஜவித்யா ராஜகுஹ்யா எனப்படுகின்றது. ஸோ இன்னையோட அத்தியாயத்துல பாத்தீங்கன்னா பகவானுடைய அந்த ஐஸ்வர்ய குணங்கள் வந்து நம்ம பார்த்தோம். அவரை எப்படி அணுகுவது, இந்த நவவித பக்தி என்னன்னு பாத்தீங்கன்னா ஸ்ரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம். அவரை பத்தி கேட்கறது, அவரை பத்தி பாடுறது, அவரை பத்தி ஆஹ் எப்பொழுதும் நினைவு கொள்றது, அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா பாத சேவனம் செய்வது, அர்ச்சனம் செய்வது, வந்தனைகளை செய்வது, தாசியனாக இருப்பது, சக்கியன் நண்பனாக இருப்பது, கடைசியாக ஆத்ம நிவேதனம் அப்படின்னு நம்ம பார்க்கணும். இந்த மாதிரி நம்ம செய்து பகவானை வந்து அடைய முடியும். சோ பிரத்யேக பக்தியின் இனிமை, உண்மையான பக்தியோட இனிமை என்ன அப்படின்னாக்கா பகவானே சொல்றார், தூய பக்தி செய்து கலப்படமற்ற தூய்மையான பக்தி செய்து அவருக்கு வந்தனை செய்து அவரையே அடைவோம் அப்படின்றதுல வந்து எந்த ஒரு டவுட்டும் இல்லை அப்படின்றத நம்ம பாக்குறோம். ஹரே கிருஷ்ணா. वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनंत कोटि वैष्णव वृंद की जय। नामाचार्य शील हरिदास ठाकुर की जय। जगत गुरु श्रील प्रभुपाद की जय। नित्य गौरव प्रेमानंदे हरि हरि बोल। हरे कृष्णा माताजी प्रभुजी हरे कृष्णा. தேங்க்ஸ். ஏதாவது டவுட் இருக்குங்களா? சாப்டர் ஏதாவது டவுட் இருந்தா நீங்க கேட்க. ஹரே கிருஷ்ணா.